Deepavali collectionum Kodi, Magachiyum Kodi. The Chennai Silks. Let the celebrations begin. Dazzler All Day Lip Color. Stunning shades at 200 rupees. Dazzler Boundless Expressions. மூவி ட்ரெயின் மோஷன் பிக்சர்ஸ் வழங்கும் கிரிக்கெட்டர் முத்தையா முரளிதரனின் பயோகிராஃபியான 800 திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. ஐபிசி மங்கை நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு வருஷமாவே நாட்டுல ஆவரேஜா ஒரு வகையில ரெசெஷன் நடந்துட்டு தான் இருக்கு. நிறைய பேருக்கு வேலை போகுது, சில பேருக்கு சம்பளம்லாம் கம்மியாகுது. நல்லா படிச்சவங்க கூட டீ கடை, ஃபுட் பிளாகர்ஸ் அந்த மாதிரி சைட் பிசினஸ் தேடி போயிட்டு தான் இருக்காங்க. இந்த வகையில கான்டென்ட் கிரியேட்டர்ஸும் இந்த வருஷம் மட்டும் அதிகமாயிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏதேதோ கண்டென்ட் பண்றாங்க. அதாவது ஒரு பாட்டை நல்லா பாட தெரிஞ்சாலும் அது தப்பு பாடி அதுக்கு லைக்ஸ் ஷேர்ஸ்ன்னு எடுக்க பாக்குறாங்க. அதே மாதிரி விளாகிங் பண்றவங்க வெளிநாட்டுக்கு போயோ இல்ல ஒரு ஹோட்டலுக்கு போயோ விளாக் பண்றது இல்லாம இது என்னோட வீட்டோட விளாகு, இது என் பாத்ரூம் விளாகுன்னு சொல்லி விளாகா நிறைய போடுறாங்க. இதெல்லாம் நான் எதுவும் தப்புன்னு சொல்ல வரல. இதெல்லாம் சில சமயம் என்டர்டெய்னிங்காகவும் இருக்குங்கிறதா உண்மை. இதெல்லாம் பண்றதுக்கும் ஒரு தைரியம் வேணும் தாங்க சொல்லலாம். ஆனா தைரியத்துக்கும் முட்டாள்தனத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்குது. கொஞ்சம் பிசிறு தட்டினாலும் அது முட்டாள்தனமா போய் முடிஞ்சிடும். அந்த வகையில ஒரு பதிவு என்னைய ரொம்ப பாதிச்சிச்சு. அது என்னன்னா, ஒரு பர்டிகுலர் சேனல்ல ஒருத்தங்க சேலஞ்சு விட்டுருக்காங்க. அதாவது நீங்க கமெண்ட்ஸ்ல என்ன சொன்னாலும் அது நான் செய்யறேன்னு. அதுல ஒருத்தங்க டாய்லெட்ல உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு காமி அப்படின்னு சேலஞ்ச் பண்ணிருக்காங்க. சேலஞ்ச் பண்ணவங்க என்னவோ அவங்களுக்கு வாய் புளிக்குதோ மாங்காய் புளிக்குதோன்னு ஒரு சேலஞ்சை பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா இவங்க அதை சீரியஸா எடுத்து நிஜமாவே ஒரு பப்ளிக் டாய்லெட்ல உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அதை வேற விளாக் பண்ணியும் போட்டிருக்காங்க. ஃபியூச்சர்ல எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்கும், இது எவ்வளவு அன்ஹைஜீனிக் அன்சானிடேஷனான ஒரு ப்ராசஸ்ங்கிறது புரியாம இவங்க வெறும் லைக்ஸுக்கும் ஷேருக்காகவும் இப்படி பண்றாங்கன்றது ரொம்பவே வருத்தமானதா இருக்கு. ஆக்சுவலா சொல்லணும்னா இந்த பப்ளிக் டாய்லெட்ஸ்லாம் கழுவுற அக்காங்கலாம் சில சமயம் வெளியே உட்காந்து சாப்பிட இடம் இல்லாம இல்ல வெளியே போய் உட்காந்து சாப்பிட்டா டியூட்டி நேரத்துல என்ன உட்காந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி ஆனா திட்டுவாங்களோன்ற பயத்துல டாய்லெட்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்றத நம்ம சில இடங்கள்ல பார்த்திருப்போம். எனக்கு ரொம்பவே வருத்தமாவும் இருக்கும். ஒரு நாள் கேட்டிருக்கேன், அக்கா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வேற இடம் இல்லையா, ஏன் இங்க உட்காந்து சாப்பிட்றீங்க, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு நான் கேட்டதுக்கு, இல்லம்மா எனக்கு இங்க உட்காந்து சாப்பிட்டு பழகி போச்சு, நான் எப்பவுமே கிளீன் பண்ணி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இங்கே தான் மாப் போட்டுக்கிட்டு இருக்கேன், வெளியில போய் உட்காந்து சாப்பிட்டா என் மேல ஃபெனைல் ஸ்மெல்லாம் அடிக்கும், பக்கத்துல யாரும் உட்கார மாட்டாங்க, அதனால நான் இங்கேயே உட்காந்துக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்கும் போது ஒரு நிமிஷம் உலுக்கியே போட்டுருச்சுங்க. இது என்ன நவீன தீண்டாமையா? இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிற இடத்துல ஒருத்தங்க வெறும் விளாகுக்காக சாப்பிட்டு காட்டியிருக்காங்கன்றத நம்மளால நிச்சயமா அதை பொழுதுபோக்கா மட்டும் ஏத்துக்க முடியலங்க. Deepavali collectionum Kodi, Magachiyum Kodi. The Chennai Silks. Let the celebrations begin. Dazzler All Day Lip Color. Stunning shades at 200 rupees. Dazzler Boundless Expressions. மூவி ட்ரெயின் மோஷன் பிக்சர்ஸ் வழங்கும் கிரிக்கெட்டர் முத்தையா முரளிதரனின் பயோகிராஃபியான 800 திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாரு. ஆனா பட் he said, you know what, நான் போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சொல்லிட்டேன்னா பெட்டர் அப்படின்னு. என்ன காரணம்னு கேட்டா, இல்ல எனக்கு வந்து கொஞ்சம் பதட்டமா இருக்கு, எனக்கு இது வேண்டான்னு தோணுது. 20 years down the road நீ திரும்பி பார்க்கும்போது இப்படி எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, நான் அதை மிஸ் பண்ணிட்டேன்னு அப்படி நீ நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி தான் அனுப்பணும். 2 வாரம் தான் டார்கெட். முதல் வாரம் வெளியாயிடக்கூடாது. ஏன்னா மக்கள் விவேந்திரன் யாருன்றது வந்து பதியணும். நீ உள்ள போகும்போதே டை அடிச்சுட்டு போன்னு சொன்னேன். இல்ல நான் இப்படியே போகணும் அப்படின்னு சொன்னாரு. பாருங்க வாரம் இவரு வந்து ஸ்கூல் சுரேஷ் வாரம் டை அடிக்கிறாரா இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால சொல்லி பாரு போதும் வயசு. ஆனா அதுவும் சொல்றாரு பாருங்க, இப்ப நம்ம வந்து வயசானவங்க வந்திருக்கவங்க எல்லாருமே அந்த டெமோகிராபிக் பாத்தீங்கன்னா பேலன்ஸ் ரைட். ஒரு ஆண் இதை பண்ணியிருந்தா அது வந்து பெரிய பூகம்பமா வெடிச்சிருக்கும் ரைட்டா. ஆனா இந்த பெண்ணு செஞ்சுட்டு அதை வந்து எடுத்து காட்டிட்டு திரும்பி வந்து பூர்ணிமா பார்த்து சிரிக்கிறாங்க, பூர்ணிமாவும் அவங்கள பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனா அந்த டாபிக் வெளியே வரவே இல்லை.